குட் மார்னிங் சொல்ல முடியாது, ஏன்னா ஆஃப்டர்நூனே ஆயிடுச்சு, மணி 1 ஆச்சு. என்னதான் பண்ணியிருக்க? ஹாய் தங்கம், அது பாரு தட்டில் சாப்பாடு போட்டுட்ருக்கேன். வெறும் சாப்பாடு மட்டும்தானா? வேற என்ன வேணுமா? வெறும் சாப்பாடு வச்சு என்னவா சாப்பிட முடியும்? குழம்பு என்னமா வச்சிருக்க? ஏதோ சிக்கன் கிரேவி பண்ணி. சிக்கன் கிரேவியா? எங்கடா சுற்றுது. ஆமாம், பாப்பாவுக்கு இந்த மாதிரி வேணும்னு இன்னைக்கு கேட்டா. கிரேவி ப்ளஸ் குழம்பு. ஆமாம், பாப்பாவுக்காக இன்னைக்கு செஞ்சேன் அந்த மாதிரி. ஓய் அப்படியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் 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 அம்மா பெட்ரூம் கூட்டி போய் தூக்கிட்டு போச்சு. சரி இரு, நான் என் நண்பர்கிட்ட பேசுகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளாக சிக்கன் கிரேவி பண்ணி சாதம் சாப்பிட பிடிக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த பேட் கமெண்ட், இந்த இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? எனக்கு நீங்கள் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோஸ் பாருங்கள், எனக்கு நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள், இன்னும் பாசிட்டிவ்